அறிவு சார்ந்த விஷயங்களை நிறைய கத்துக்கும். மனம் ஓடி ஓடி போய் கத்துக்கும். இங்கிலீஷ் கத்துக்கும், தமிழ் கத்துக்கும், ஹிந்தி கத்துக்கும், எல்லாம் கத்துக்கும். ஆனா நம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள, உங்கள் தாய் தகப்பனுக்கு உள்ள இருந்து வர்ற விஷயம். எப்படி? இது உங்க ரத்தத்திலேயே வர்ற விஷயம். இது உங்களுடைய ஆவியின் வழியில வர்ற விஷயம். அதனாலதான் தீமோத்தேயு எழுதும் போது பவுல் எழுதுவார், இந்த விசுவாசம் இதுக்கு முன்னாடி யாருக்குள்ள இருந்துச்சு? உன் பாட்டியாகிய லோவிசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனேக்கியாளுக்குள்ளும் இருந்துச்சு அப்படின்னு எழுதுறாரு. இதே மாதிரி ஒரு ஃபெய்த்த இது பிளட் லைன்லயே வருது உனக்குன்றாரு. மனதில் இருக்கிற நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் எங்க இருந்து வர்றதா இருக்கு? அது பிளட் லைன்லயே வரும். இதுல மாற்றங்கள் உருவாக்கப்படும் போது அது ஒரு பெரிய பிரளயத்தையே இருதயத்துக்குள்ள என்ன செஞ்சிடும்? கொண்டு வரும்.